ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திஷாந்துக்கு பார்த்தீங்கன்னா சளி பிடிச்சிருக்கு. காஃப் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதுக்கு நான் என்ன ஹோம் ரெமெடி வந்து யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஒரு வெத்தலை, 2 கற்பூரவள்ளி தழை மீடியம் சைஸ், துளசி பார்த்திங்கன்னா ஒரு 10-15 இலை எடுத்துக்கலாம். அதோட ஒரு 4 மிளகு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்துட்டு கழுவிட்டு இது மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கல் வச்சு கொட்டினோன்னாவே போதும், நல்லா வந்துட்டு அதோட சாரெல்லாம் வெளியில் வந்துடும். ஸோ இதுதான் உனக்கு வந்து ரெகுலராக நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். மார்னிங் ஃபஸ்ட்டு ஏஞ்சோடனே வெறும் வயிற்றுல இதை வந்து கொடுத்துடணும். வேறு எதுவுமே நம்ம பால்லாம் கொடுக்கறதுக்கு முன்னாடியே இதை வந்து கொடுத்தோம் அப்படின்னா நல்லாவே கேட்குது. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து அந்த மெடிசன்ஸ் கொடுத்தாலுமே நான் வந்து டெய்லியுமே இதை வந்து கொடுத்துருவேன். சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து 3 டேஸ்க்கு இதை கண்டிப்பாக நான் கொடுத்தேன் அப்படின்னா தான் அவனுக்கு வந்து நல்லா எஃபெக்டாக இருக்கும். அதோட கொஞ்சமாக சுடுதண்ணி ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து கொடுத்துருவேன். திஷாந்துக்கு ஆஃப்டர் 1 இயர்லேருந்தே நான் கொடுத்துட்ருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அதோட குவான்டிட்டி வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு கொடுத்துட்ருக்கேன்.